வாழ்க வளமுடன். ஆரோக்கியம் தரும் அற்புத முத்திரைகள். இந்த வரிசையில நம்ம இன்னைக்கு கத்துக்க போறது வாயு முத்திரை. நம்ம உடம்புல தச வாயுக்கள் 10 விதமான வாயுக்கள் இருக்கு. ஒவ்வொரு வாயுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது. அந்த தச வாயுக்கள் சரியான முறையில ஃப்ளோ இருந்தாலே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமான வாயுன்னு எதை சொல்றோம்னா பிராணவாயுவை தான் நம்ம அதிகமா சொல்லிட்டு இருக்கோம். உடம்புக்கு பிராண சக்தி தேவை. இந்த பிராணவாயுவை தவிர மீதி 9 வாயுக்களும் நம்ம உடம்புல இயங்கிக்கிட்டு தாங்க இருக்கு. பல நேரங்கள்ல மூட்டு வலி, முதுகு பிடிப்பு, மூச்சு பிடிச்சிடுச்சு இந்த மாதிரிலாம் சொல்றோம்ல, இதற்கான காரணங்கள் வெறும் பிராணவாயு மட்டும் கிடையாதுங்க. இதை தவிர இயங்கக்கூடிய மற்ற வாயுக்கள் சரியான முறையில ஃப்ளோ இல்லாதனாலதான் அந்த மாதிரிலாம் வருது. நம்ம உடம்புல இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய, நம்ம உடம்ப இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வாயுவோட ஃப்ளோ சரியாகிறதுக்காகத்தான் இந்த வாயு முத்திரை. வஜ்ராசனம், பத்மாசனம், சுகாசனம் இல்ல சேர்ல கூட உக்காந்துக்கோங்க. முதுகுத்தண்டு, கழுத்து, தலை 3 நேர்கோட்டில் இருக்கட்டும். உள்ளங்கைகள் மேல் நோக்கிய நிலையில இருக்கட்டும். கண்கள் மூடிய நிலை. ஆழ்ந்த உள்மூச்சு, ஆழ்ந்த வெளிமூச்சு எடுத்து உடலையும் மனசையும் ஆசுவாசப்படுத்திக்கோங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் இயற்கையா நடக்கக்கூடிய உள்மூச்சு, இயற்கையா நடக்கக்கூடிய வெளிமூச்சு, இதை மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம மூச்சு காத்த கவனிக்க கவனிக்க நம்ம உடம்பும் மனசும் நல்ல ரிலாக்ஸ் ஆகும். உடம்பும் மனசும் ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த முத்திரைகள் நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த முத்திரை எப்படி செய்யறதுன்னு இப்ப கத்துப்போம். ஆள்காட்டி விரலை மடக்கி பெருவிரலின் அடிக்கோட்டில் வைத்து பெருவிரலை ஆள்காட்டி விரலின் மீது மெல்லிய அழுத்தத்தோடு வைக்கிறோம். மற்ற 3 விரல்கள் நீட்டியவாறு வைக்க வேண்டும். இந்த முத்திரையும் மினிமம் 15 நிமிஷம் பண்ணணும். மேக்சிமம் 45 மினிட்ஸ் பண்ணலாம். தொடர்ந்து உங்களால 45 மினிட்ஸ் பண்ண முடியும், தாராளமா உட்காந்து பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா 15 நிமிஷம் 3 தடவை ஒரே நாள்ல பண்ணலாம். மேக்சிமம் 45 மினிட்ஸ் ஒரு நாளைக்கு பண்ணாலே போதுங்க. நல்லா கேட்டுக்கோங்க. ஆள்காட்டி விரல் காற்று தத்துவத்தை குறிக்கிறது. காற்று அசைவை குறிக்கிறது. உடலில் காற்று தத்துவம் கூடும்போது அது நம் மூட்டுக்களை, சதை பகுதிகள் மற்றும் கை கால்களை பாதிக்கிறது. இதன் விளைவாக அசையும் மண்டலமாக உள்ள கை, கால்கள், தொடைப்பகுதிகள், கழுத்து, முதுகு, முட்டி, மணிக்கட்டு, தோல் பகுதிகள் எல்லாவற்றிலும் வலி ஏற்படுகிறது. ஆயுர்வேதத்தில் இதை வாதரோகம் என்று அழைப்பர். அதாவது காற்று சம்பந்தப்பட்ட நோய்கள். காற்று தத்துவம் சமநிலை சீர்கேடு ஏற்பட்டால் வாயு முத்ரா பயன்பாட்டினால் அதிகமான காற்று உடலிலிருந்து நீக்கப்பெற்று வலியும் நீங்குகிறது. கையில் நடுவில் அமைய பெற்ற சிறு நரம்பு வாத நாடியானது வாயு முத்ராவில் அழுத்தம் பெறுவதால் உடலில் ஓடும் அதீத காற்றை தடுக்கிறது. மூட்டு வலிகள் மற்றும் தசை வலிகள் நீங்க குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 45 நிமிடங்கள் வைக்க வேண்டும். வாந்தி, மயக்கம், அதிக அமிலத்தன்மை, நெஞ்செரிச்சல் போன்ற வாயு பிரச்சனைகளுக்கும் இம்முத்ராவானது மிகுந்த பயன் தரக்கூடியது. உடலில் இரத்த ஓட்டத்தை சீரடைய செய்கிறது. அடிப்படையில் இரத்த ஓட்டத்தில் ஏற்படும் தடையே உடலின் வலி ஏற்படக்கூடிய காரணமாக உள்ளது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதன் மூலம் வாயு முத்ராவானது உடலில் எல்லா உறுப்புகளுக்கும், செல்களுக்கும் பிராணவாயு ஓட்டத்திற்கு வழிவகை செய்கிறது. இரத்த ஓட்டம் மேம்படும் பொழுது உடல் முழுவதும் இரத்த விநியோகம் சிறப்பாக நடைபெறுகிறது. அதனால் உடலில் இயக்க மண்டலம் நன்றாக வேலை செய்கிறது. ஆகையால் இயக்க மண்டலத்தின் நோய்களான பார்க்கிசன், நரம்பு தளர்ச்சியால் ஏற்படக்கூடிய நோய்ங்க இது, போலியோ, பக்கவாதம், கை கால் மரத்து போதல், பால்சி போன்றவை குணமடையும். இது மட்டும் இல்லங்க, நிறைய பேரு வெரிகோஸ்வைன் அப்படின்ற நோயால ரொம்ப அவஸ்தப்படுறாங்க. கால்கள்ல இருக்கக்கூடிய நரம்பு சுத்திக்கும், அந்த இடம் பச்சையா இருக்கும், அந்த இடத்துல ரத்த ஓட்டம் சரியா இருக்காது. வாயு முத்ரா தொடர்ந்து செய்யும் போது அந்த வெரிகோஸ்வைனும் குணமடையும். வாயு முத்ரா தொடர்ந்து செய்யறதுனால வாயு தொந்தரவு, வாயு பிடிப்பு, வயிற்று கோளாறுகள், ஏப்பம், சிலர் சொல்லுவாங்க எனக்கு புளிச்ச ஏப்பமா வருது, அதுவும் குணமடையும். சிலருக்கு வயிறு எப்பயுமே உப்புனா மாதிரி இருக்குங்க, பார்த்தா பெருசா தெரியாது. ஆனா அவங்களோட உணர்வு நிலை எப்படி இருக்குன்னா ஏதோ அப்படியே வயிற்றுக்குள்ள ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் வாயு வயிற்றுக்குள்ள போய் அடைச்சிக்கிறதுனால தாங்க. அந்த வாயு வெளியில வர்றதுக்கும் இந்த வாயு முத்திரை தொடர்ந்து செய்யும் போது வயிறு சாதாரண நிலைக்கு வரும். இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குங்க. இதை தவிரவும் இன்னும் நிறைய நன்மைகள் இருக்கு. அதை நீங்க உங்க அனுபவத்திலேயே நீங்க அனுபவிக்கலாம். இந்த சேனல் இப்பதான் தடவை பாக்குறதா இருந்தா நீங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம நல்லது செய்ய செய்ய நமக்கு நல்லது திரும்ப கிடைக்க ஆரம்பிக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கு. அந்த லிங்கை செலக்ட் பண்ணி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கு அந்த குரூப்ல. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய முத்திரைகள் பத்திய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த முத்திரைகளை பத்தி கத்துக்கிட்டு அதை நீங்க பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இன்னும் மேலும் தகவல்கள் தெரிஞ்சிக்க +91 9543 123 233 இந்த நம்பருக்கு ஹீலர் கோபி சரவணனை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சாதனை வாழ்க்கையாக வாழ்வதற்கின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.